This video sponsored by BuyMote online shop. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கெத்துக்கேங் யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ரொம்ப நாளாக நெஞ்சு சளியாக இருக்கும். ரொம்ப அவதிப்படுவாங்க சளினால். அதனால் இந்த சளி அதிகமாக கபங்கமாக இருக்கிறதுனால இருமலும் குத்தி குத்தி எடுப்போம். அதனால் இந்த சளியை வீட்டு வைத்தியத்திலே எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், சளி, இருமல், காய்ச்சல் 3 நாட்களில் குணமாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிறதுக்கான ஒரு மருந்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். 2 டம்ளர் தண்ணீரில் 2 வெற்றிலை, சீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி, துளசி எல்லாம் ஒரு இடிகளில் போட்டு 1-2 தட்டி தண்ணீரில் கலந்து கம்மியான தீயில் கொதிக்க விடும். 2 டம்ளர் தண்ணீரில் கலந்து 1 டம்ளர் தண்ணீராக குறையும் வரை கொதிக்க விடவும். பிறகு மிதமான சூட்டில் காலை வெறும் வயிற்றில் குடிக்கவும். இதேபோல் 3 முறை குடித்தால் சளி, இருமல் குணமாகும். 3 முறை என்றால் வாரத்தில் 3 முறை குடியுங்கள். ஒரு மாதத்திற்கு ஒரு 5-6 முறையாவது குடித்திருங்கள். காலை வெறும் வயிற்றில் குடியுங்கள். அப்போ தான் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது தான் அந்த சளியை கரைச்சி எடுக்கிறதுக்கான ஒரு கரைச்சி எடுத்து குணமாகக்கூடிய ஒரு மருந்து தான் இது. அதனால் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிங்க. இதை குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சளி நாட்பட்ட நாள்லேயே சீக்கிரமாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.